மூன்றாவது அலை தொடங்கியதிலிருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரவு நேரங்களில் 10 மணி முதல் 5 மணி வரை ஊரடங்கு என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் மக்களும் அதற்கு முழு ஒத்துழைப்பு தந்து மிக சிறப்பாகவே அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2 வார காலமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முழு ஊரடங்கு என்பது நடைமுறையில் இருக்கிறது. இந்த முழு ஊரடங்கை மக்கள் மிக சிறப்பாக நேர்த்தியாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு வெறிச்சோடிய சாலைகளும் தமிழகத்தின் ஸ்தம்பித்த நிலையும் இன்றைக்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த 3வது பேரிடர் அலையிலிருந்து தப்பிப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு தமிழக மக்களும் ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார்கள், ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஊரடங்கு வெற்றி சான்றாக இருக்கிறது. தொற்றின் எண்ணிக்கை வேகமாக இருந்து வந்தது. நேற்றுக்கும் இன்றைக்குமான அந்த மாதிரிகளின் அளவு இன்று காலை சற்று முன் பார்க்கிற போது சற்று குறைந்து வருகிறது. மன நிறைவாகவே இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 9,000 அளவுக்கு சென்ற அந்த தொற்றின் எண்ணிக்கை நேற்று ஒரு 6,000 அந்த அளவுக்கு வந்திருப்பது என்பது நிறைவு தருகிறது. பொதுவாகவே இந்தியா முழுவதிலும் இருக்கிற பெருநகரங்களில் தொற்று எண்ணிக்கை குறைய தொடங்கி இருப்பது என்பது ஆறுதலான விஷயம். எனவே மிக விரைவில் இந்த தொற்றுக்கு ஒரு முற்று ஏற்படுகிற போது நீங்கள் சொல்வதைப் போல முழு ஊரடங்கெல்லாம் தேவையில்லாத ஒன்றாக ஆகிவிடும். இல்லை, அந்த மாதிரி 1-2 வந்தது, உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அந்த மாதிரி எங்கேயாவது இருந்ததுன்னா தகவல் சொன்னால் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதற்காக விதிமுறைகளை நேற்றைக்கு கூட பொது சுகாதாரத்துறையின் சார்பில் டிபிஹெச் அவர்கள் ஒரு அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார்கள். பொது தொலைபேசி எண்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இறப்பு விகிதம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது கடந்த சில நாட்களாகவே. இல்லை, இப்போது ஒரு 600 எண்ணிக்கையில் இருந்தபோது குறைந்தபட்ச இறப்பு என்பது ஒரு 4 அளவில் இருந்தது. இப்போது ஒரு 25-30 என்கின்ற அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் 30,000 அளவுக்கு தொற்று இருக்கிற போது ஒரு 30-25 இறப்பு என்பது சதவிகித அடிப்படையில் பார்க்கிற போது கொஞ்சம் அந்த கடந்த இதுக்கும் கொஞ்சம் கூடுதல் என்றாலும் கூட இதில் இறந்தவர்களுடைய அந்த மருத்துவ பின்னணியை பார்க்கிற போது முழுமையாக வேறு இணை நோய் உள்ளவர்கள் தான். இணை நோயுள்ளவர்கள், குறிப்பாக தடுப்பூசியே போட்டுக்கொள்ளாதவர்கள். தடுப்பூசி 2 தவணையும் முறையாக போட்டுக்கொண்டவர்களுக்கு தொற்று ஏற்பட்ட போது நிச்சயம் அவர்கள் யாரும் இதுவரை இறப்பின் எல்லைக்கு செல்லவில்லை. தடுப்பூசி போட்டுக்கொள்ளாமல் இணை நோயில் இருக்கிறவர்கள், குறிப்பாக வயது மூத்தவர்கள் அந்த என்கின்ற வகையிலே தான் 95% இறப்புகள் என்பது